அண்ட் மக்கள் கொடுத்த அந்த சப்போர்ட்னால நான் வந்து திரும்பியும் ரிஸ்க் எடுத்து இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். கப்பு ஜெயிக்கணும்னு 2 வாட்டி நான் வரல. மக்களுக்காக தான் சத்தியமா 2வது வாட்டி வந்தேன். என்னெல்லாம் கேள்விகள் மக்கள் கிட்ட இருந்தது, சில விஷயங்கள் அந்த எதிர்பார்த்தாங்க, அதை வந்து இந்த கேம்ல நம்ம ஆடணும், அது மட்டும் தான் என் குறிக்கோளா இருந்தது. நல்ல பேர் வாங்கணும், எல்லார்கிட்டயும் ரொம்ப வந்து எல்லாரும் விரும்புற மாதிரி நடந்துக்கணும், கப்ப வாங்கணும் அப்படிலாம் நான் நினைச்சதே கிடையாது. ஆனாலும் திரும்பி வந்து என்ன எவிக்ட் பண்ணி திரும்பி அனுப்பிச்சிட்டாங்க. நான் ஃபீலே பண்ணதில்லை. அதுக்கப்புறம் கூட மறந்துட்டேன். பிக் பாஸ் has given me a lot of என் வாழ்க்கையை மாத்தி விட்டது இந்த டிசிஷன் தான், இந்த வீடு தான். இன்னைக்கும் எந்த ஊருக்கு போனாலும் எங்க போனாலும் யாரு எனக்கு வந்து எதை சொல்றாங்களோ இல்லையோ, பிக் பாஸ்ல எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவ்வளோ லவ், அவ்வளோ ஒரு, அதாவது அவங்களுக்கு ஷாக் ஆகி அப்படியே ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் நின்று கண்ணில் எல்லாம் தண்ணி வர அளவுக்கு எல்லாம் நான் met so many people all over the world. உலகம் பூரா நான் போன எல்லா இடத்துலயுமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. திரும்பவும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இந்த வீட்டுக்குள்ள வருவேன் நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தது கிடையாது. பட் திரும்பி இந்த வீட்டுக்கு வந்து வர்றதுக்கு இந்த அல்டிமேட்ன்ற விஷயம் எனக்கு ஃபர்ஸ்ட் பேரு தெரியாது. பிக் பாஸ் ஓடிட்டு திரும்பி கேட்டப்போ ரொம்ப யோசிக்கணுமா யோசிக்க வேணாமான்னு தெரியல. கண்டிப்பா ஒரு இம்மிடியேட்டா ஃபர்ஸ்ட் திங் எனக்கு சொல்லணும்னது வந்து யோசிச்சது வந்து இம்மிடியேட்டா எஸ் ஐ அம் கோயிங்